பொள்ளாச்சியில் நடந்த அந்த பிரம்மாண்டமான அந்த பலூன் திருவிழாவுக்கு இப்போ நம்ம போயிருந்தோம். ஏகப்பட்ட பெரிய பெரிய பலூன்லாம் இருந்தது. இந்த பலூனில் வந்து ரைட் பண்ணுறது பார்த்திங்கன்னா 2000 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெலிகாப்டர் ரைடும் இங்கே வச்சுருக்குறாங்க. அதாவது பொதுமக்களும் ஹெலிகாப்டர் ரைடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா 5000 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 5 பேர் வந்து ஹெலிகாப்டரில் ரைட் பண்ண முடியும். போயிட்டு மேலே போய் ஒரு பெரிய ரவுண்டாக போயிட்டு திருப்பி வந்து கீழே வந்து விட்டுருவாங்க. அது வந்து இந்த பலூன் ஃபெஸ்டிவலில் ஒரு சிறப்பாக இருந்தது. குழந்தைகளுக்கான கேம்ஸு அதே மாதிரி நிறைய ஃபெஸ்டிவல் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உள்ள டிஜே மியூசிக்கு சாங்ஸ்ன்னு சொல்லி ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த பலூன் ஃபெஸ்டிவலை பற்றி ஃபுல்லாக தெரியும்னா நம்ம சேனல்லே ஃபுல்லாக ஒரு வீடியோ போட்டிருப்போம், போய் பாருங்கள்.